Hello students, this is Iqbal. 3.13 second sum பார்க்க போறோம். K ஓட வேல்யூ கண்டுபிடிக்க சொல்றாங்க. Roots of the following equation are real and equal னு கொடுத்தாங்க. அப்போ delta equal to 0 னு அர்த்தம். real and equal னு கொடுத்தா delta equal to 0 னு அர்த்தம். ரொம்ப ஈஸியான சம் தான் ரெண்டுமே. ரொம்ப இம்பார்ட்டன்ட் சம் கூட. சரியா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் பக்கத்தில் உள்ளதை ஏன்னு ஃபஸ்ட் அப்டிஷன் போடுறேன். எக்ஸ் ஸ்கொயர் பக்கத்தில் உள்ளதை ஏன்னு எடுத்துக்கலாம். ஏ ஈக்குவல் டு 5k minus 6. b வந்து xக்கு பக்கத்தில் 2k இருக்கா, அப்போ b equal to 2k. c வந்து constant, c equal to 1. என்ன சொல்லியிருக்காங்கன்னா ரெண்டுமே இந்த roots are real and equal னு சொல்லியிருக்காங்க. real and equal அப்படின்னா கண்டிஷன் என்ன, டெல்டா வந்து 0 ஈக்குவல் டு 0. டெல்டானா ஃபார்முலா என்ன, b ஸ்கொயர் மைனஸ் 4ac ஈக்குவல் டு 0. ஓகேவா? சரி, இப்போ இங்கே b வந்து என்ன எடுத்திருக்கோம், நம்ம 2kன்னு எடுத்திருக்கோமா. அப்போ b ஸ்கொயர்னா 2k ஹோல் ஸ்கொயர் மைனஸ் 4a. a வந்து 5k மைனஸ் 6. c வந்து 1 தான், ஈக்குவல் டு 0. இப்போ 2 ஸ்கொயர் பண்ணால் என்ன ஆயிரும், 4 ஆயிரும். கேவை ஸ்கொயர் பண்ணால் k ஸ்கொயர். இங்கே 1 into 4 4, அப்படி மைனஸ் 4 உள்ள மல்டிப்ளை பண்ணு, மைனஸ் ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் போட்டேன். 4 5 20, 20kவா. அப்புறம் மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் 4 6 24 இஸ் ஈக்குவல் டு 0. எல்லாமே 4 டேபிளில் டிவைட் பண்ணலாம். அப்போ டிவைடட் பை 4. 4 டிவைட் பண்ணால் இங்கே 4 கேன்சல் ஆயிருமா, k ஸ்கொயர். இங்கே 5 4s are 20, 5k. இங்கே 6 4s are 24 ஈக்குவல் டு 0. இப்போ இங்கே k ஸ்கொயர் பக்கத்தில் 1 இருக்குது. 1 into 6 6, அது ரெண்டும் எடுத்துக்கோ. மல்டிப்ளை பண்ணால் 6 வரணும், ஆட் பண்ணால் -5 வரணும். சரியா? நான் என்ன சொல்லியிருக்கேன், இங்கே ப்ளஸ் இங்கே மைனஸ்னால் ரெண்டுமே மைனஸ் தான். பக்கத்து நம்ம வந்துருக்கோம் 1 into சம்திங் தான் மோஸ்ட்லி வரும். சரியா? இங்கே இருந்துச்சுன்னா, இங்கே கீழே அந்த மாதிரி இருந்துச்சுன்னா வந்து 2 ரெண்டையும் பாருங்களேன். 6 are 2 3s are 6. இப்போ -2 -3 வந்துடும், அவ்வளோதான். -2 -3 -5, மைனஸ் இந்த மைனஸ் ப்ளஸ் 2 3s are 6. ரெண்டுமே ஒரே சேர்ந்து ஆட் பண்ணி பார்க்கணும். 1 வராது, 2 தான் வந்துடும் டேரெக்டாக. 2 டேபிளில் வந்துருச்சு. ஸோ இது எப்படி எழுதணும் அப்படின்னா சொல்லியிருக்கேன், k ஸ்கொயர் மைனஸ் 5kவை வந்து -2k -3kன்னு எழுதுங்க. ஈக்குவல் டு 0. அப்புறமா என்ன சொல்லியிருக்கேன், இந்த -2ஐயும் இந்த -3யும் எடுத்துக்கோங்க. k ஸ்கொயர் பக்கத்தில் என்ன நம்பர் இருக்கோ அதை போடுங்க. 1 தான் இருக்குது, இப்போ 1ஆல் டிவைட் பண்ணுங்கள். கீழே k சேர்த்துக்கோங்க. k -2ன்னு வருமா, k -2. இங்கே k சேர்த்திங்கன்னா k -3ன்னு வருமா, இஸ் ஈக்குவல் டு 0. அப்போ ரெண்டாக பிரிச்சிடலாம் அதை. k -2 ஈக்குவல் டு 0, k -3 equal to 0. அப்போ k equal to plus 2, அப்புறம் k equal to plus 3. அவ்வளோதான் ஆன்சர். k வந்து 2 or 3. ஃபஸ்ட்டு சப்டிவிஷன் நம்ம முடிச்சாச்சு. இப்போ செகண்ட் சப்டிவிஷன். ஸோ இதுவும் அதே மாதிரி தான். அவங்களே என்ன சொல்லிட்டாங்க, ரூட்ஸ் ஆர் ரியல் அண்ட் ஈக்குவல்னு சொல்லிட்டாங்க. அப்போ k ஸ்கொயர் பக்கத்தில் உள்ளது ஏன்னு எடுத்துக்கோமா. a equal to k. எக்ஸுக்கு பக்கத்தில் உள்ளது, எக்ஸ் ஸ்கொயர் பக்கத்தில் உள்ளதுக்கு ஏன்னு எடுத்துட்டோம், கே. இங்கே எக்ஸுக்கு பக்கத்தில் என்ன இருக்குது, 6k + 2, அதான் b. b ஈக்குவல் டு 6k + 2. கான்ஸ்டன்ட் டைம் வந்து c வந்து 16. ஸோ இதுவும் அதே இதனால டெல்டா ஈக்குவல் டு 0 எழுதிடுங்க. டெல்டாங்கிறது என்னென்னா b ஸ்கொயர் மைனஸ் 4ac ஈக்குவல் டு 0. b ஸ்கொயர் அப்படின்னா 6k + 2 ஹோல் ஸ்கொயர் மைனஸ் 4a வந்து k, c வந்து 16 இஸ் ஈக்குவல் டு 0. இங்கே a + b ஹோல் ஸ்கொயர் ஃபார்முலா நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இது a, இது b. அப்போ a + b ஹோல் ஸ்கொயர் ஃபார்முலா என்ன, a ஸ்கொயர் ப்ளஸ் 2ab ப்ளஸ் b ஸ்கொயர். ஸோ இந்த ஃபார்முலா தான் இங்கே யூஸ் பண்ண போகிறோம். அப்போ a ஸ்கொயர், ஏக்கு நிறைய 6k இருக்குது. அப்போ 6k ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் 2ab, 2a, a வந்து 6k
b வந்து எவ்வளோ இருக்குது 2 இருக்குது plus b square 2 square minus 4 into 16 64k is equal to 0. 6 square பண்ணா என்ன வந்துரும்னா 36k square 2 6 are 12 12 2s are 24k 2 square பண்ணீங்கன்னா 4 இங்க minus 64k is equal to 0. 36k square அப்படியே வச்சுக்கோ minus 64k ல 24k போச்சுன்னா என்ன வரும் minus 40k வருமா 40k இங்க plus 4 equal to 0. இந்த இடம் புரியுதா இங்க plus இங்க minus அதனால subtraction பண்றேன் 64 ல 24 போச்சுன்னா 40 biggest number minus இருக்கனால answer minus அவ்வளவுதான் இங்க எல்லாமே என்ன இருக்கு 4 டேபிள டிவைட் பண்ணிடலாம் divided by 4 சோ அங்க பண்ண மாதிரியே தான் இங்கேயும் வருது சரியா அப்ப 4 டிவைட் பண்ணினா 9 4s are 36 அப்ப 9k square 10 4s are இங்க 4 இருக்கும் equal to 0 இப்போ மல்டிப்ளை பண்ணா 9 வரணும் மல்டிப்ளை பண்ணா 9 வரணும் 9 4 is 36 10 ஓகே ரைட் தான் மல்டிப்ளை பண்ணா 9 வரணும் ஆட் பண்ணா -10 வரணும் ஓகேவா இதை நம்மளால வந்து அந்த மாதிரி பிரிக்க முடியாது ஆக்சுவலா சாரி இங்க பிளஸ் இங்க மைனஸ் சாரி இங்க ரெண்டுமே மைனஸ் தானேமா பிரிக்க முடியும் மைனஸ் ஓகேவா சோ மல்டிப்ளை பண்ணா 9 எப்படி பிரிக்கலாம் 1 into 9 பிரிக்கலாமா ஓகே ரெண்டையும் ஆட் பண்ணா ரெண்டுமே ஈக்குவல் சைனா என்ன பண்ண ஆட் பண்ணி பார்க்கணும் 10 வருது அப்போ 1 into 9 வந்துருச்சா ஓகே அப்ப இத எப்படி பிரிக்கணும் அப்படினா 9k ஸ்கொயர் இந்த -10k வந்து -1k -9k -1k ன்னு போடாம வெறும் -k ன்னு போடலாம் -9k plus 1 equal to 0 சோ அதுக்கு அப்புறம் என்ன சொல்லிருக்கேன் இந்த ரெண்டு நம்பரை எடுத்துக்கணும் -1 -9 ரெண்டு எடுத்தாச்சு இங்க k ஸ்கொயர் பக்கத்துல என்ன நம்பர் இருக்கு 9 இருக்கு அப்ப 9 ஆல ரெண்டையுமே டிவைட் பண்ணுங்க டிவைட் பண்ணா இங்க 1 டைம் மேலயும் 1 டைம் இங்க k இருக்கா அங்க k சேர்த்துக்கோங்க 9k -1 ன்னு வருங்க 9k -1 இங்க 1 சேர்த்தீங்கன்னா 1 k சேர்த்தீங்கன்னா 1 into k மேல -1 k -1 equal to 0 ரெண்டா பிரிங்க 9k -1 equal to 0 k -1 equal to 0 அப்போ 9k is equal to +1 அப்போ k equal to +1 அப்போ இந்த k வந்து என்ன வரும் 1/9 அது வந்து k equal to 1 ஓகே அப்போ k க்கு ரெண்டு வேல்யூ கிடைச்சிருக்கு ஒன்னு வந்து 1 இன்னொன்னு வந்து 1/9 that's all